குட் ஈவினிங் எவ்ரி ஒன். இன்றைக்கி நம்ம சேனலில் அன்பாக்ஸ் பண்ண போகிற மொபைல் மாடல் வந்து ஒரு லெனோவோட ஒரு லோ பட்ஜெட் மொபைல். ஒரு காம்பேக்டான ஒரு டிவைஸ் வந்து பேட்ரி நல்லா இருக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரு, ஒரு டீசெண்டான ஒரு ப்ராசஸர், அப்புறம் டுவெல் கேமரா, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வச்சு ஒரு லோ ரேஞ்ச் லெஸ் தென் 7,000 எக்ஸாக்ட்லி 6,500 ருபீஸ். ஸோ இந்த ரேஞ்சில் மொபைல் வேணும்னா அவங்க இந்த மொபைலை செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட் அன்பாக்சிங் போகலாம். ஓகே, ஸோ இதில் என்ன போட்டிருக்கு, இதில் டுவெல் கேமரா இருக்குது. ஒன்று 13 மெகா பிக்சல், அப்புறம் ஒன்று 5 மெகா பிக்சல், அப்புறம் 2.5 GHz ஆக்டோகோர் ப்ராசஸர் இருக்குது. இதில் வந்து என்ன சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா MediaTek MT6557 சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே, அதாவது 1080p டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ரீடர் இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவில் வந்து செல்ஃபி லைட் கொடுத்துருக்குறாங்க முன்னாடி. அப்புறம் 3GB, இது வந்து 3GB 4GB ரேம்லையும் 32GB இன்டர்னல் மெமரியில் இருக்குது. ஸோ இது என்ன வேரியண்ட்டு நான் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்குறேன். அப்புறம் ஃப்ரண்டில் வந்து 2.5D ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட் கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் 3 கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓரளவு காம்பேக்டான டிவைஸாக தான் தோணுது. நம்ம எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக அன்பாக்சிங் பண்ணலாம். ஓகே, இதில் சீல் இருக்கு. ஓகே, ஸோ ஆன் டாப் ஆஃப் த பாக்ஸ் வந்து Lenovo மொபைல் தான் இருக்குது. ஸோ மொபைல் நம்ம சால்வ் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் பாக்ஸில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் ஒரு பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. சும்மா இது உள்ள பேப்பர் ஒர்க் தான் இருக்குது. ஸோ அதை நான் பார்க்குறது இல்லை. ஸோ கையில் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் இங்கே ஒரு நார்மல் சார்ஜர் அடாப்டர் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இதோட ரேட்டிங்ஸ்லாம் இங்கே போட்டிருக்கு. 5.2 volt 2.0 amperes சப்போர்ட்டு. இது நார்மல் யூஎஸ்பி சார்ஜராக தான் இருக்கணும். யூஎஸ்பி சார்ஜர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் சைடில் வச்சாச்சு, மொபைலுக்கு போகலாம். ஸோ இங்கே ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஓகே, ஸோ இது அப்புறமா எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ மொபைல் ஆன் த டாப் வந்து 3.5mm ஆடியோ ஜாக் கொடுத்துருக்குறாங்க. மொபைலில் ரைட் சைடில் வந்து வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன், இங்கே பவர் பட்டன் இருக்குது. பவர் பட்டனில் ஒரு சும்மா ஒரு லிட்டில் கொஞ்சம் டெக்ஸ்சர்ஸ் இருக்குது. பாட்டமில் யூஎஸ்பி கேபிள், பவர் சார்ஜ் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து ஸ்பீக்கர் பில்ட் இருக்குது. மோஸ்ட்லி இது தான் ஸ்பீக்கராக இருக்கும். அப்புறம் இதில் வந்து மைக்ரோஃபோன் சப்போர்ட் இருக்கலாம், ப்ரைமரி மைக்ரோஃபோன். இந்த சைடில் வந்து இதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து ஆடியோ மியூசிக் பிளேயருக்காக இருக்கலாம். இங்கே சிம் போடுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் 2 சிம்மும் அட் அ டைமில், அப்புறம் ஒரு மெமரி கார்டும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் 2 சிம்மையும் மெமரி கார்டும் அட் அ டைமில் போட்டுக்கலாம். இந்த மொபைலில் வந்து அப் டு 125 GB மெமரி கார்டு வரைக்கும் இந்த மொபைல் சப்போர்ட் பண்ணோம். இது வந்து ஒரு ஐபிஎஸ் எல்சிடி கெப்பாசிட்டிவ் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி வந்து நல்லா மெட்டல் அலுமினியம் பாடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே வந்து பிளாஸ்டிக்ஸு, கீழேயும் பிளாஸ்டிக்ஸ், மேபி ஆண்டனா ரிசப்ஷனுக்கு, நல்லா சிக்னல் ரிசப்ஷனுக்காக பிளாஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. அண்டு சைடு இதுவும் மெட்டல் தான். பில்ட் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஓகே, ஒரு செல்ஃபி கேமரா, ஒரு 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, அப்புறம் இங்கே ஃப்ளாஷ் வேறு, டெடிகேட்டட் ஃப்ளாஷ் கொடுத்துருக்குறாங்க. ஃபோனோட சைஸ் வந்து ஸ்க்ரீன் சைஸ் வந்து 5.2. ஸோ இதோட திக்னஸ் வந்து ஒரு 9mm சைஸ் இருக்குது.
ஸோ மொபைலை நம்ம ஃபஸ்ட்டு பூட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நார்மலாகவே லெனோவோ மொபைல்ஸுக்கு வந்து அப்டேட்ஸ் கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக தான் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஆண்ட்ராய்டு நூகட் தான் அவுட் ஆஃப் பாக்ஸில் இருக்கும். பட் ஆண்ட்ராய்டு ஓரியோ சப்போர்ட் இருக்கான்னு தெரியல, செக் பண்ணி பார்த்துடலாம் இப்போவே. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு காம்பேக்டான மொபைல், 7000 rupeesக்கு இது நல்லாவே ஒரு நல்ல மொபைல்னே சொல்லலாம். ஃபிங்கர் பிரிண்ட் பின்னாடி கொடுத்துருக்காங்க, dual camera setups. Okay, I will choose English, India. Let's go. Setup is new. Echo. Okay. Accept, continue. இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டை நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஓ, தேங்க்யூ. ஃபிங்கர் பிரிண்ட் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஏதோ செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் மார்ச்சோட அப்டேட் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். கண்டினியூ. ஓகே, ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் டவுன்லோட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நம்ம மொபைல் செட்டிங்ஸில் போய் பார்க்கலாம். அபவுட் ஃபோன் சொன்ன மாதிரி ஆண்ட்ராய்டு நூகட்டில் தான் இருக்குது, 7.1.1. ஹார்ட்வேர் இன்ஃபர்மேஷன். ஸோ இன்டர்னல் மெமரி வந்து 32 ஜிபியும், அப்புறம் ரேம் இது வந்து 3 ஜிபி வேரியண்ட் ரேமு. டிஸ்பிளே வந்து ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே. கேமரா, ஃப்ரண்ட் கேமரா, ஓகே. டியூவல் சிம் கொடுத்து, ஓகே. ஸோ கேமரா அவ்வளோவா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இந்த லோ பட்ஜெட்டில். சும்மா ஸ்மாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே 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 டுவல் கேமரா மோட்ஸ். ஓகே, ஃப்ளாஷ் போட்டுக்கிறேன். ரொம்ப நைட் நேரத்தில் எடுக்கிறேன் ஃபோட்டோ. ஷட்டர் ஸ்பீடு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தான் தாட் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கேமரா கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே கேலரி எங்கே, வேர் இஸ் த கேலரி? ஓகே, ஃபோட்டோஸ், டர்ன் ஆன். ஓகே, ஆஃப். ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, லோ பட்ஜெட் ஃபோன். ஸோ இதுதான் அன்பாக்சிங், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஆல். see you on the another video. Bye.